ரோவர் கண்டறிந்த வைரக்கற்கள். சற்று முன் வெளியான முக்கிய வீடியோ வியப்பில் ஆழ்ந்த உலக நாடுகள். அதாவது ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து சந்திராயன் 3 விண்கலம் நிலவினை ஆய்வு செய்ய கடந்த மாதம் 14ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்ட நிலையில் கடந்த 23ஆம் தேதி மாலை திட்டமிட்டபடி 6:04 மணிக்கு விக்ரம் லேண்டர் நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. இதன் மூலம் நிலவில் கால் பதித்த 4வது நாடாகவும் தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடாகவும் இந்தியா சாதனை புரிந்தது. இதனைத் தொடர்ந்து விக்ரம் லேண்டரிலிருந்து இறங்கிய பிரக்யான் ரோவர் ஊர்தி நிலவில் தனது மிகப்பெரிய ஆய்வை தொடங்கியது. இந்த மிகப்பெரிய சாதனை புரிந்த இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு உலக அளவில் பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. முன்னதாக ரஷ்யா நிலவின் தென் துருவத்தை நோக்கி அனுப்பிய லூனா 25 விண்கலம் தோல்வியை தழுவியதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து தற்போது இஸ்ரோ தனது அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் நேற்று லேண்டரிலிருந்து ரோவர் வெளியே வரும் வீடியோவை வெளியிட்டது. இதற்கிடையே நிலவில் சந்திராயன் 3 லேண்டர் தரையிறங்கிய இடத்திற்கு சிவசக்தி என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் நிலவில் விக்ரம் லேண்டர் தரையிறங்கிய தினம் ஆண்டுதோறும் தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் என்று பிரதமர் மோடி நேற்று காலை அறிவித்திருந்தார். மேலும் விக்ரம் லேண்டரிலிருந்து ரோவர் தற்போது 8 மீட்டர் தூரம் வெற்றிகரமாக பயணித்துள்ளதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு புதிய அப்டேட்டுகளையும் தற்போது பிரக்யான் ரோவர் இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு புகைப்படமாகவும் வீடியோவாகவும் அனுப்பி கொண்டே உள்ளது. இந்த நிலையில் தற்போது நிலவின் தென் துருவ பகுதியில் தான் நிறைய ரகசியங்கள் மறைந்துள்ளது என்று சொல்லப்பட்டது. அந்த வகையில் 4வது நாளான இன்று பிரக்யான் ரோவர் அனுப்பிய புகைப்படத்தில் முக்கியமான தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதாவது நிலவில் உள்ள மண்களில் சிறு சிறு கற்கள் கிடந்துள்ளன. அந்த கற்கள் மிகவும் பளபளப்பாகவும் இருந்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்துள்ளது. அந்த கற்கள் உள்ள புகைப்படத்தை ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் அந்த கற்கள் விலை மதிக்க முடியாத கற்கள் என்றும் வைரத்திற்கும் மேலான கற்கள் என்றும் தற்போது செய்திகளை வெளியிட்டுள்ளனர். அது மட்டுமின்றி இந்த விலை மதிக்க முடியாத கற்கள் தென் துருவ பகுதியில் தான் இருப்பதாகவும் ஒரு முக்கிய செய்தி ஒன்று வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த விலை மதிக்க முடியாத கற்கள் நிலவின் தென் துருவ பகுதியில் மட்டும் இருப்பதாக செய்திகள் வந்துள்ளது. இந்த செய்தி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் தற்போது இந்தியாவின் இந்த சாதனையை பார்த்து உலக நாடுகள் அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமின்றி இந்த 14 நாட்கள் ஆய்வில் ரோவர் வெளியிடும் ஒவ்வொரு புகைப்படத்திலும் நிலவில் உள்ள அனைத்து ரகசியங்களும் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பு இந்தியாவின் விஞ்ஞானத்தை கேலி செய்த மற்ற நாடுகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய இடையாக அமைந்துட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஓகே விவோஸ், இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.